அழகாபுத்தூர் என்று அழைக்கப்படும் அரிசிற்கரைப்புத்தூருக்கு சிறுவில்லிபுத்தூர் என்றும் பழம்பெயர் உண்டு. இந்த சிறுவில்லிபுத்தூரில் சிவவேதியர் குலத்தில் தோன்றியவர் புகழ்த்துணை நாயனார். இவர் சொர்ணபுரீஸ்வரருக்கு சிவாகம முறைப்படி தினந்தோறும் பூஜைகள் செய்து வந்தார். வயதாகி தள்ளாமை அவரை ஆட்கொண்டு விட்ட போதிலும் தினமும் அரிசிலாற்றிலிருந்து நீரைக் கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதை நிறுத்தவில்லை. முதுமையின் துயரம் போதாதென்று ஊரில் கடும் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் புகழ்த்துணை நாயனாரை வறுமையும் பற்றிக் கொண்டது. அப்படியும் அவர் தன் கடமையிலிருந்து தவறவில்லை. பசியால் வாடி உயிரிழக்க நேர்ந்தாலும் ஆலயப் பணியை துறக்கும் எண்ணம் அவர் மனதில் எழவில்லை. ஒருநாள் அரிசிலாற்றிற்குச் சென்று குடத்தில் நீரை நிரப்பிக்கொண்டு இறைவன் சந்நிதிக்கு வந்தார். பசி மயக்கத்தில் கால்கள் தள்ளாட, கைகள் நடுங்க குடத்தைத் தூக்கி அபிஷேகம் செய்யச் சென்றார். குடம் தவறி இறைவனின் திருமுடி மீது விழுந்தது. சிவலிங்கத்தின் மீது விழுந்த குடத்தால் சிவபெருமானின் தலையிலேயே அடிபட்டு விட்டதாக எண்ணி புகழ்த்துணை நாயனார் மூர்ச்சித்து விழுந்தார். மூர்ச்சித்து விழுந்த அவர் கனவில் இறைவன் தோன்றி, பஞ்சம் தீரும் வரை தினமும் உனக்கு பொற்காசு தருகிறேன், அதனால் உன் துன்பங்கள் தீரும் என்று அருளி மறைந்தார். விழித்தெழுந்த புகழ்த்துணை நாயனார் சுவாமிக்கு அருகிலுள்ள பிடத்தில் பொற்காசு இருக்கக் கண்டார். அதே இடத்தில் தினமும் அவருக்கு ஒரு பொற்காசு கிடைத்தது. அதைக் கொண்டு வறுமையை விரட்டி இறைவனுக்கு மேலும் சிறந்த தொண்டு செய்து இறுதியில் இறைவன் திருவடியில் ஐக்கியமானார். இதனால் இறைவனுக்கு படிக்காசு அளித்த நாதர் என்ற பெயரும் ஏற்பட்டது. திருமணம் வரம் கேட்பவர்கள், குழந்தைப் பேறு வேண்டுபவர்கள் அமாவாசை தினத்தில் சங்கு சக்கர ஆறுமுகப் பெருமானை பால் பாயச நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் காரியம் கைகூடும் என்பது அன்பர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் நவக்கிரக சன்னதியில் சூரிய சந்திரனுக்கு பூஜை செய்தும் நவக்கிரக குழியில் தீபமேற்றியும் வழிபடுகிறார்கள். இழந்த பதவி பெற விரும்பினால் இங்குள்ள முருகனை வழிபடுங்கள். சூரியன் சந்திரன் சேர்க்கையே உள்ள ஜாதகத்தினர் இங்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கோவில் உள்ளேயே அமர்ந்து சிவபுராணம் பாடுங்கள். உங்கள் மனம் அமைதியடையும்.